friends, welcome to our channel Jill and Gina. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எதுக்கான ரிவ்யூ பாத்தீங்கன்னா நான் ஒரு saree ஒன்னு புக் பண்ணியிருந்தேன் என்னோட ஃப்ரெண்டுக்காக. அந்த saree இன்னைக்கு வந்திருக்கு. அதுக்கான ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சாரியோட லிங்க் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க saree எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.